சென்னை மிக்ஜாம் புயல் பத்தி நம்ம பேசுவோம். இது பெரிய பேரிடர் தான். இயற்கையை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதிகமான மழை பொழிவு இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவதிப்பட்டாங்க. பால் கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, உணவு கிடைக்கல, மழையிலே தண்ணியிலேயே வாழ்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6 நாளா கரண்ட் கிடையாது. எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையில அவங்க இருந்திருப்பாங்கன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அரசு என்ன செய்தது அப்படின்றது எல்லா மனசுலையும் கேள்ற கேள்வியா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 7 நாள் முன்னாடியே முன்னறிவிக்கப்பட்டது இந்த மழை அதிகமா பொழிவு இருக்கும் அப்படின்றது தெளிவா அலாட்டும் கொடுத்திருந்தாங்க. அரசும் கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததா சொல்லியிருந்தாங்க. எவ்வளவு பெருமழையா இருந்தாலும் நாங்க பாத்துக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாம 4000 கோடி ரூபாயில ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் நல்லா போட்டிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. மழையே நிக்காது, உடனே ட்ரெயின் ஆயிடும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா நிலைமை தலைகீழா இருந்தது. நம்ம அரசிடம் இதை பத்தி கேட்கும் போது அவர்கள் சொன்னது 2015 இது பரவாயில்ல. ஆனா நம்ம கேட்ட கேள்வி வேற, அவங்க சொன்ன பதில் வேற. இதை வேற ஒரு டிசாஸ்டரோட கம்பேர் பண்றது நம்ம எதிர்பார்க்க. மழை பொழிந்துட்டு இருக்கும் போது கூட கொஞ்ச நேரத்துல ட்ரெயின் ஆயிடும்னு அமைச்சர்களும் மேயரமாவும் சொன்னாங்க. பின்பு 2 நாள் அப்புறம் 7 நாள் 8 நாள்னு ரொம்ப அவதிப்படுறத நம்ம 2015 கூட திமுக அரசு வெள்ளத்திற்கு பின்னான வேலைகள், மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்ப்பதற்கு நல்ல வேலை செஞ்சாங்கன்றது உறுதியா சொல்லலாம். அதுவும் இல்லாம அவங்க ஒருங்கிணைச்சு செஞ்சாங்க. NGOs, திரைப்பட நடிகர்கள் பலரும் ஒருங்கிணைச்சு எல்லா இடத்துலயுமே அவங்க அத்தியாவசிய தேவைகளுக்காக மக்கள் கதற மாதிரி நிலைமை இல்லை. ஆனா தற்பொழுது அப்படி இல்லை. MLA எங்க போனாங்க, அந்த ஏரியா கவுன்சிலர் எங்க போனாங்க அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு சூழ்நிலை. 4000 கோடி ரூபாய்க்கு என்ன செஞ்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழதான் செய்யும். ஆறு ஓடுது, கடல்ல போய் ஏன் கலக்கல, அங்க முகத்வாரத்துல ஏன் குப்பைகள் அகற்றல, ஏன் தூர்வாரப்படல, இதெல்லாம் நார்மலா கேள்வி. ஏர்போர்ட், விமான நிலையத்தையே பாத்துக்க முடியல. காரணம் என்ன, அதுவே 2-3 நாளா மூடி இருந்துச்சு. மழை காரணமாக மழை தண்ணி விமான நிலையத்துக்குள்ளே வந்ததை நம்ம பார்த்தோம். ஆனா இப்ப புதிய விமான நிலையம் ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல கட்டி, ஏன் அந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மழை நீர் வடிகாலுக்காக ஒரு குளத்தை ஏற்படுத்தக்கூடாது? வெயில் காலங்கள்ல நம்மளே பாக்குறோம், சென்னை மற்றும் எல்லா பகுதிகளிலுமே தண்ணி இல்லன்னு குடத்தோடு மக்கள் போராடுறாங்க. ஆனா மழை காலத்துல ஐயோ தண்ணி அதிகமா இருக்கு, வெள்ளம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தண்ணியை ஏன் குளங்கள்ல புதிதாக ஒரு குளங்கள் கட்டி, குளங்கள் இல்லைன்றதோட குளங்கள் கட்டி வடிகால் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. சென்னை ஒரு இடத்துல இருந்து வடிகால்னும் போது அந்த இடத்திற்கு கீழ் தான் அந்த வடிகால் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நல்ல ஆழமான குளங்கள் சென்னையை சுற்றி ஏற்படுத்தணும்னா வடிகாலாக அந்த குளங்கள் பயன்படும். அந்த குளங்கள்ல வர தண்ணீர் நமக்கு வெயில் காலங்கள்ல அருமையா பயன்படும். எத்தனை குளங்கள் இந்த 4000 கோடிக்கு வெட்டப்பட்டிருக்கு, எத்தனை ஏரிகள் தூர்வாரப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியல. சும்மா மெயின் ரோடுகள்ல மட்டும் கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்ல. மாற்று அரசு, அதாவது 2015 வெள்ளத்தோட இதை கம்பேர் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. காரணம் என்னன்னா, இவர்கள் இந்த 4000 கோடியில நாங்க செஞ்சுட்டோம், 90% வேலை முடிந்து விட்டது அப்படின்னு அமைச்சர்களே சொன்னாங்க. அந்த அறிக்கை எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. இப்பொழுது 40% வேலையும் முடிந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த முரண்பாடு அப்படின்றத அவங்க தான் சொல்லணும். அரசு நம்பிக்கை கொடுத்து இதுல நாங்க அருமையா செஞ்சிருக்கோம், நல்லா செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்து, ஆனால் தற்பொழுது அதையே அவங்களே மாத்தி சொல்றாங்க. அவங்க சொன்ன டேட்டாஸ், அவங்க ஏற்கனவே அறிக்கைகள் 4000 கோடியை பத்தி கொடுத்தது இப்ப தற்பொழுது மாத்தி அமைச்சர்கிட்ட சொல்வது மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழ்நிலையை நம்ம கொடுக்குது. ரொம்ப முக்கியம் என்னன்னா, வடிகால் என்பது வாழ்விடத்திற்கு கீழ் இருக்க வேண்டும். குளங்கள் தான் வெட்டி ஆகணும். குளங்கள் தான் வாழ்விடத்திற்கு கீழ் ஆழமாக வெட்ட முடியும். ஒவ்வொரு பகுதிக்கும், ரெசிடென்சியல் ஏரியா குடியிருப்பு பகுதிக்கும் ஒரு குளம் அவுட்டர்ல கட்டி இந்த தண்ணீரை அதுல சேமிச்சு வைக்கும் பொழுது வெயில் காலத்துல ரொம்ப பயன்படும் இந்த தண்ணீர். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அது இந்த அரசு முன்னெடுக்கவே இல்லை. குளங்கள்ல ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க, அதெல்லாம் உண்மைதான். ஆனா இனிமே அதை எதுவும் செய்யவும் முடியும். மாற்று திட்டங்கள் பலவும் செஞ்சுதான் குளங்கள் ஏரிகள் ஏற்படுத்தி தான் ஆகணும். சென்னை சுத்தி பல ஏக்கர்களை கம்பெனிக்காகவும் ஏர்போர்ட்டுக்காகவும் கேட்கிற அரசு ஏன் ஏரி குளங்களுக்காக நிலத்தை கையகப்படுத்தி ஏரி குளங்கள் ஏற்படுத்த கூடாதுன்றது எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. நாளைக்கு அந்த தண்ணி மக்களுக்கு பயன்படும். ஏன்னா கடல்ல சென்று கலக்கிற தண்ணி நம்மளுக்கு பயன்பட்டா அது நல்ல விஷயம் தான். 4000 கோடிக்கு எத்தனையோ குளங்கள் வெட்டி இருக்கலாம், எத்தனையோ வடிகால்களாக குளங்கள் ஏற்படுத்தி இருக்கலாம். அந்த குளங்கள்ல இருக்க தண்ணி என்னைக்குமே பயன்படுறது. ஆனால் இந்த அரசு, அதிமுக அரசையே குறை சொல்லி இந்த 4000 கோடி அப்படியே மறைச்சிட்டாங்க அப்படின்னு தோணும். இது செம்மையா செயல்படணும், மக்களுக்குரிய அரசா இருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் நம்மளோட எண்ணமே தவிர வேற எதுவும் அரசை குறை சொல்வது என்பது நமக்கு
எண்ணம் இல்லை. ஆனால் கேள்வி கேட்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. அதான் நம்ம இப்ப செய்யறோம். சொல்லவில்லை, கேள்விதான். அரசு இதை புரிஞ்சுக்கிட்டு நல்லது செய்யணும் நம்புறோம், பாசிட்டிவா நினைப்போம், நல்லது செய்யும் நம்புறோம், கேள்வி கேட்போம். அடுத்த மழை, அடுத்த பெருமழை வளர்வதற்குள் கண்டிப்பாக இந்த அரசு நல்லது செய்யும் நம்ம நம்புவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.